இன்றைய தங்கவசனம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். சங்கீதம் 92:4. இன்றைய தியானம் மகிழ்ச்சியாக்கும் கர்த்தர். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்று வேதம் கூறுகிறது. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சியினால் என்னை இடைக்கட்டினீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது கூறுகிறார். அதுபோல தாவீது தன் சத்துருக்களாலும் தான் நம்பினவர்களாலும் நெருக்கப்பட்ட நேரங்களிலே கர்த்தர் தாவீதை அவர்கள் கைக்கு தப்புவித்து புலம்பலை ஆனந்த களிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றினார். கர்த்தர் தாவீதின் காரியங்களை சமாதானமும் மகிழ்ச்சியுமாய் மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நெருக்கத்தின் மத்தியிலும் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். கர்த்தர் நம்மையும் நம் சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியாக்குவார்.